ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தேவ் பேர்ட்ஸ் ஃபார்ம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம காக்டெயில் ப்ரீடிங் வந்து எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா வந்து நம்ம பேர் ஐடென்டிஃபிகேஷன், ப்ராப்பரான மேலும் ஃபீமேலும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ரெண்டாவது அதோட ஏஜ் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ மேலுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு 1.4 இயர்ஸும் ஃபீமேலுக்கு வந்து ஒரு 1.2 இயர்ஸ் இருந்துச்சுன்னா அது கரெக்டான ஏஜ் வந்து ப்ரீடிங்க்கு. ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம ஃபீமேல் வந்து ஒரு வயசுக்கு மேலே பேர் போடலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே தனியாக கூட எக் லே பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அது கூட நம்ம வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக எடுத்துக்கலாம், ஃபீமேல் வந்து மீட்டிங்க்கு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்ஸ் நம்ம மேலும் ஃபீமேலும் பேர் பண்ணி ஒரு கரெக்டான கேஜ் சைஸ், இப்போ நான் யூஸ் பண்ணுற கேஜ் பார்த்திங்கன்னா 4க்கு 2x2, அதுக்கப்புறம் ப்ரீடிங் பாக்ஸ். ஃபர்ஸ்ட்டு பேர்டு என்ன பண்ணுன்னா ப்ரீடிங் பாக்ஸ் அக்சஸ் பண்ணி ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாம் ஓகேவான்னு பார்த்ததுக்கப்புறமா தான் வந்து மேட்டே பண்ண ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மேட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 3 to 4 days கேப்பில் வந்து 5லேருந்து 4 eggs வரைக்கும் லே பண்ணும். ஸோ இந்த பேர்டு பார்த்திங்கன்னா வந்து 5 eggs லே பண்ணியிருக்கு. ஸோ இன்குபேஷன் டைம் வந்து லாஸ்ட் எக் லே பண்ண டேட்லேருந்து தான் கணக்கு. ஸோ லாஸ்ட் எக் லே பண்ண டேட்லேருந்து 21 days வந்து இன்குபேஷனு. ஸோ ஆஃப்டர் 21 days வந்து ஒரு சிக்காக நமக்கு வந்து பொறிக்க ஆரம்பிக்கும். அது ஹேச்சிங்கும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 3லேருந்து 4 days கேப்புக்குள்ளே எல்லா எக்ஸுமே வந்து ஹேட்ச் ஆகிடும். ஸோ இன் பிட்வீன் நம்ம வந்து ஒரு 10 daysல வந்து எக்கோட ஃபெர்டிலிட்டி கூட செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் அன்ஃபர்டைல் எக்லாம் இருந்துச்சுன்னா அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இது என்ன ஆகும்னா வந்து பேர்டு வந்து எக்ஸாஸ்ட் ஆகாது. அதிகமாக வந்து எக்ஸை இன்க்யூபேட் பண்ணும்போது பேர்டு ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகும். ஸோ அந்த பேர்டனை வந்து அதை ரெடியூஸ் பண்ணும் இன்ஃபர்டைல் எக்ஸை ரிமூவ் பண்ணும்போது. ஸோ ஒன்ஸ் வந்து சிக்ஸை ஹேட்ச் ஆனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு 1 week வந்து பார்த்திங்கன்னா மதர் வந்து ஃபீட் பண்ண ஆரம்பிக்கும், மதரும் ஃபாதரும் சேர்ந்து. ஸோ அதுக்கு ஃபீடிங் எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா ஒரு மில்க் ஃபார்மில் தான் இருக்கும். ஸோ நம்ம போடுற ஃபீடை எடுத்துகிட்டு அது ஒரு மில்க் மாதிரி கன்வெர்ட் பண்ணி அது ஃபீட் பண்ணும் சிக்ஸுக்கு. ஸோ அது வந்து பேர்ட்ஸோட இம்யூனிட்டிக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் எடுக்கும்போது கூட வந்து 20 days 25 daysல எடுக்கிறோம். ஏன்னா மதர் ஃபீடில் இருக்கும்போது தான் பேர்டுக்கு வந்து அந்த இம்யூனிட்டி கிடைக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து இந்த மதர் வந்து ஃபீட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமா பேர்டு வந்து ஒரு 1 weekலேயே வந்து கண்ணு திறக்க ஆரம்பிச்சிடும். 1 week 10 daysல வந்து நல்லா கண்ணு திறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மதர் டேரெக்டாகவே வந்து பெல்லட்ஸு இல்லை நம்ம ஃபீட் பண்ணுற சாஃப்ட் ஃபீடு, கீரை எல்லாத்தையுமே எடுத்து பேர்டுக்கு ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிடும். டேரெக்டாகவே ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு க்ராப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும், அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வந்து அப்படியே முழுசாகவே இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் க்ரோத் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா வந்து மினிமம் ஒரு 50 days இருக்கும். ஸோ ஹேச்சிங்லேருந்து 50 days ஆச்சுன்னா தான் வந்து நம்ம பேர்டு வந்து கம்ப்ளீட்டாக க்ரோ ஆகி நெஸ்ட் அவுட் ஆகும். நெஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா பேரண்ட் வந்து காக்டெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு 1 week ஃபீட் பண்ணும். ஸோ நம்ம 1 or 2 weeks வந்து பேரண்ட்டுக்கிட்ட விட்டு வைக்கிறது நல்லது. ஏன்னா செல்ஃப் ஃபீட்டிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். பேர்டு வந்து ஃபஸ்ட்டே நெஸ்ட் அவுட் ஆகிடும், ஆனால் வந்து தானாக சாப்பிடாது, பேரண்ட் கிட்ட தான் ஃபீட் வாங்கும். ஒன்ஸ் அது செல்ஃப் ஃபீட்டிங் ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம சிக்ஸை வந்து பேரண்ட்ஸ் கிட்டேருந்து செப்பரேட் பண்ணி தனியாக வேறு ஒரு கேஜில் போட்டு வச்சிடலாம். ஸோ இதே கேஜில் விட்டு வச்சோன்னா என்ன ஆகும்னா அது வந்து நெக்ஸ்ட் ப்ரீடிங்கை டிஸ்டர்ப் பண்ணும் சிக்ஸு. ஸோ பெட்டர் வந்து சிக்ஸை செப்பரேட் பண்ணிடலாம் பேரண்ட்ஸ் கிட்டேருந்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வேறு ஏதாவது ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி அப்டேட் பண்ணலாம் ஃபர்தராக.